ஸோ மக்களே வந்து தமிழ்லேயே நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்துருப்பீங்க. இதை வாங்கலாமா வேணாமா ஒர்த்தா இல்லையா வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கன்ஃபார்ம் யூஸபிளா இருக்கும். அண்ட் நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து நிறைய இருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நானும் அவங்க மாதிரி வாங்க வீடியோ போகலாம். தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் இந்த சோனி சவுண்ட் பாரை வந்து ரிவ்யூ பண்ணுறோம். எல்லா சேனலும் தேடி பார்த்துட்டு ஒருத்தவங்கள ரிவ்யூ பண்ணல, நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதில் செம்ம சந்தோஷமா இருக்கேன். ஸோ சாரி ஃபார் த டிஸ்டர்பன்ஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோனி சென்டரில் போய் தான் வாங்கினேன். ஸோ சோனி சென்டருக்கும் ஆன்லைன் ஷாப்பிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அமேசானில் பார்த்தீங்கன்னா 1000 வந்து அதிகமாக இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா 500 அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அலைச்சல் இல்லைனா வந்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேயே வாங்கிக்கலாம். பட் நாங்கள் வந்து சோனி சென்டரில் போய் வாங்கினோம். அந்தளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தாங்க கடையில். ஸோ வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நிறைய இன்ஃபர்மேஷனாக சொல்லியிருக்கேன். பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சோனின் பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட சவுண்ட் பாரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா STS315 போட்டிருக்காங்க. ஸ்பெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா S-Force ஃப்ரண்ட் சரௌண்டட் அப்படின்னு என்னன்னு தெரியல. என்ஜாய் மூவி அண்ட் டிவி ஷோஸ் வித் இம்ப்ரெசிவ் சரௌண்ட் சவுண்ட். ஸோ டோட்டலாக வந்து 320 வாட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போனா வந்துட்டு சவுண்ட் ஆஃபர் எவ்வளோ இருக்குன்னு நான் அப்புறம் ஸ்பெக்ஸில் பார்த்துட்டு சொல்கிறேன். நான் ஒன்றும் ஸ்பெக்ஸ் பார்க்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 320 வாட்ஸ் பவர்ஃபுல் சவுண்ட் ஊஃபர். அப்போ 320 வாட்ஸ்னால் ரெண்டுமே 320 வாட்ஸ் இருக்காதே, ஏதோ தில்லு மொழி நடக்குது. சரி, ஓகே. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதில் மூலமாக கனெக்ட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூடூத், ஆப்டிக்கல், HDMI இது 3 வழியாகவும் கனெக்ட் பண்ணலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வயர்லெஸ் சவுண்ட் ஊஃபர், இதுதான் மெயினான விஷயம். இது வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூடூத் வழியாக டிவி கூட ஸ்மார்ட் டிவி இருந்துச்சுன்னா நம்ம வந்து டிவி மூலிமா வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் அன்பாக்ஸ் வீடியோ வந்து போடல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு அன்பாக்ஸ் போடுறதுல விருப்பம் இல்லை. ஸோ நான் அன்பாக்ஸ் போடல. ரிவ்யூ மட்டும் வந்து பக்காவாக கொடுத்துலான்னு வந்து இவ்வளோ பெரிய பாக்ஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. 4 பொருள் வந்து கொடுத்துருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து புக்லெட்ஸ் வந்து எல்லாமே தரது தான் நார்மலாக வந்துட்டு எல்லா கம்பெனிலையும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்டிக்கல் கேபிள், இந்த ஆப்டிக்கல் கேபிள் எது கொடுத்துருக்காங்க தெரியல, எனக்கு இப்போ யூஸ் ஆகுது. இப்போ வர புது மாடல் டிவிஸ் வந்து ஆப்டிக்கல் கேபிள்ஸ் வந்து ரொம்ப யூஸாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுக்குறதா வாரண்டி கார்டு 1 இயர். இது வந்து ஆக்டிவேட் பண்ணணும், நான் ஆக்டிவேட் பண்ணல. ஸோ வர வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கை கடக்கமாக ஒரு சின்ன ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெயினானது தான் சவுண்ட் பார். அந்த சவுண்ட் பாரை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அழகாக 2 ஸ்பீக்கர் இருக்குது. உள்ள இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 320 வாட்ஸ்ன்னு டோட்டலாக கொடுத்துருக்காங்க. நான் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு சொல்கிறேன் எவ்வளோ வாட்ஸ்ன்னு. இதுக்கு ஒரு வாட்ஸ், இதுக்கு ஒரு வாட்ஸ் போல இருக்குது. ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ப்ளைனாக கொடுத்துருக்கு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் பிராண்டிங் வந்து சோனி நீங்கள் கொடுத்துருக்காங்க. பிராண்டுக்காகவே வாங்கலாம் போல இருக்குது. ப்ளைனாக அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டச்சில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சவுண்ட் ஊஃபரை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே ஒர்த்தபிள். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஊஃபர் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்குள்ள பெரும்பாடாயிடும். ஏன்னா வயர்லெஸ் சவுண்ட் ஊஃபர்னால நம்ம வந்து எங்கே வேணால் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும். அதனால் வந்து அதுக்கு பிரச்சனையே கிடையாது. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதையும் அழகாக இந்த மேலே பிராண்டிங் அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ப்ளைனாக அழகாக கொடுத்துருக்காங்க. வேறு மாதிரி இல்லை, செம்மையாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வாங்கலாமா வேணாமா வந்து சொல்கிறேன். அப்பாலஜி பார்த்தீங்கன்னா வந்து என்னால் ஃபேஸ் கேமோட போட முடியல. சாரி, என்னால் எனக்கும் போடணும்னு ஆசைப்பட முடியல. ஸோ என்னான்னு வந்து நான் சொல்கிறேன். இவ்வளோ நேரம் கதையாக வளர்த்துருந்தேடா சவுண்டை பற்றி எதுவுமே சொல்லலாம். சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிளின்ற மாதிரி தான் இருக்குது. வேற மாதிரி சவுண்டுங்க. ஒரு ஹோம் தேட்டரோட எஃபெக்ட் வந்து இந்த சவுண்ட் பார்லேயே கிடச்சிரும். நிறைய பேருக்கு வந்து சவுண்ட் பார் வாங்கலாமா ஹோம் தேட்டர் வாங்கலாமா இருக்கும். என்னோட ஒப்பீனியன் படி பார்த்தீங்கன்னா தயவு செய்து சவுண்ட் பாரே வாங்குறேன். ஏன்னா பிகாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ வந்து நீங்கள் ஹோம் தேட்டர் வாங்கினீங்கன்னா 4 சைடில் வந்து செட் பண்ணுறதுக்குள்ள உங்களுக்கு பெரும் ஆயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பீக்கர் அண்ட் ஒரே ஊஃபர், சவுண்ட் ஊஃபர். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேணாம். ப்ளூடூத் கனெக்ஷன் வேறு ரொம்பவே ஈஸியாகிடும். ஒயர் கனெக்ஷன், அந்த கனெக்ஷன் கொடுத்து எடுத்துகிட்டு போகிறதுலாம் கவலையில். உங்களுக்கு பக்கத்துலேயே எங்கே ப்ளக் பாயிண்ட் இருக்கோ அங்கேயே வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதே சவுண்ட் பார் 16,000 JBL நான் வந்து பார்த்துட்டு தான் இதையும் வாங்கினேன். JBL வாங்கினது, JBL பார்த்தேன் ஷோரூம்லேயே, வசந்தன் கூட போய் பார்த்தா மொக்க கேவலமாக இருந்தது. அந்த சவுண்ட் எஃபெக்ட் எதுவுமே தெரியல. இது வச்சவனே சும்மா அதிர்ச்சி பாருங்க. ஐயோ, எனக்கு அப்பயே நான் வாங்கணும்னு தோணுச்சு. ஸோ வாங்கிட்டேன். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப அழகாக வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. கச்சா முச்சான்னு வந்து கீஸ்லாம் கொடுக்காம. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாமே பண்ணி மக்களே. ரிமோட் வந்து கைனட்டிக்காக அழகாக கை கடக்கமாக வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் கனெக்ஷன், சினிமா, மியூசிக் இதெல்லாம் எது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேருக்கு வந்து மியூசிக் மட்டும் கேட்கணும்னு தோணும், வாய்ஸ் வந்து ஐயா கேட்கணும்னு தோணும். இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான வந்து கண்ட்ரோல்ஸ் வந்து இது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சப் ஊஃபர் சவுண்ட் வந்து ஏற்றிக்கலாம், இறக்கலாம். இதுவும் வந்து ரொம்ப பெனிஃபிட்டான விஷயம்னா வந்து ஒரு சில பேருக்கு சப் ஊஃபர் இருக்கிறது பிடிக்காது. அண்ட் பார்த்தீங்கன்னா கேம்ஸ், நியூஸ், ஸ்டாண்டர்ட், ஸ்போர்ட்ஸ், இண்டிகேட்டர்ஸ் மொத்தம் 4-5 மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்த்தபிள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒர்த்தபிள்.
ஹாய் மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு தெரியும். ஒரு சில விஷயம் தெரியாத விஷயங்களை வந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யூஸபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து வாட்ச் வந்து லாஸ்ட்டில் மென்ஷன் பண்ணுறேன், இது எவ்வளோ வாட்ச்னு. பட் நான் புக்லெட்ஸ்லையும் வந்து தெரியும், அஃபிஷியல் வெப்சைட்லேயும் போய் பார்த்துட்டேன். பட் கரெக்டான ஒரு இது இல்லை. ஸோ சாரி ஃபார் த மன்னிச்சு என்ன பண்ண சொல்கிறீங்க, நான் தேடி பார்த்துட்டேன். ஸோ எவ்வளோ வாட்ச் என்னால் கரெக்டாக சொல்லும் போது மொத்தமாக 360 வாட்ஸாக 320 வாட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒப்பீனியன்ஸ், என்னோட ஒப்பீனியன் மட்டும் இல்லாமல் நான் வந்து மற்றவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்களோ வந்து நான் லாஸ்ட்டில் வீடியோ போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேக் கேர், பை பை, லவ் யூ ஆல்.